நீங்க சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு 90 டேஸ்ல இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ லேர்ன் பண்ணணும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா, இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம சைட்ல இருந்து ஹவ் டு பிகம் எ சக்சஸ்ஃபுல் பில்டிங் கான்ட்ராக்டர் அப்படின்ற கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கோர்ஸ் மூலியமா ஒரு பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்குறதுல இருந்து அந்த பில்டிங்க மார்க்கிங் பண்ணி கம்ப்ளீட்டா பில்ட் பண்ணி பெயிண்ட் அடிக்கிற வரைக்கும் எல்லா ஒர்க்கையுமே எல்லா ப்ராசஸுமே கம்ப்ளீட்டா சொல்லிக் கொடுத்துருக்கோம். நீங்க இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன ஏ டு இசட் தெரிஞ்சுக்கணும். சைட்ல ஒரு பில்டிங் எப்படி நம்ம பில்ட் பண்ணணும், அதுல என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே லேர்ன் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா, இந்த கோர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஸோ இத ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா, கமெண்ட்ல இன்ட்ரெஸ்ட்னு டைப் பண்ணிட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கோர்ஸ்ன்னு டைப் பண்ணுங்க. ஸோ நான் ஃபர்தர் டீடைல்ஸ் சொல்றேன்.